பிறனில் விழையாமை. பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞால தரம்பொருள் கண்டார்கணில். பிறன் மனைவி இடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் இல்லை. அறன்கடை நின்றொருளெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். பிறன் மனைவியை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களை காட்டிலும் கீழானவர்கள். விழிந்தாரின் வேரல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிரிறந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான். எனைத்துணையராயினும் என்னான் திணைத்துணையும் தேரான் பிறனில் புகழ். பிழை புரிகிறோம் என்பதை திணையளவு கூட சிந்தித்து பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். எளிதென இல்லிறப்பா நெய்து மென்யான்றும் விழியாது நிற்கும் பழி. எளிதாக அடையலாம் என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான். பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன். பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர் கரனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. வேறொருவன் மனைவியை காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் அறநெறி மட்டுமன்று, அது ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும். நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். பிறன் மனைவியின் தோளை தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதியுடையவர். அறன்வரையானல்ல செய்யினும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று. பிறன் மனைவியை விரும்பச் செயல்படுவது அறவழியில் நடக்காதவர் செயலை விட தீமையானதாகும்.